ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துட்டு பியூட்டிஃபுல்லான ஃபர்ஸ்ட் லவ் ரெயின் லில்லி பல்ப் வந்து அவைலபிளாக இருக்குது. 10 பல்ப்ஸ் தான் அவைலபிளாக இருக்குது. யாருக்காச்சும் வேணும்னா ஸ்க்ரீனில் தர வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். நீங்கள் மெசேஜ் பண்ணும்போது இன்னும் எங்கிட்ட சேலுக்கு என்னென்ன பிளான்ஸ் அவைலபிளாக இருக்குன்னு வித் ப்ரைஸோட உங்களுக்கு இமேஜ் ஃபார்வர்ட் பண்ணுவேன். இந்த பிளான் வந்து ஃபாஸ்ட்டாக மல்டிப்ளை ஆகும். சின்ன சைஸ் பாட்டில் தான் வச்சுருக்கு. எவ்வளோ மல்டிப்ளை ஆகிருக்குன்னு பாருங்கள். ஒன்லி 10 பல்ப்ஸ் தான் அவைலபிளாக இருக்குது. பல்போட சைஸ் வீடியோ லாஸ்ட்டில் காட்டுறேன். ஸோ இதோட லீஃபும் இதோட ஃப்ளவர் மீடியம் சைஸில் இருக்கிறதுனால மெச்சூர்டான பல்பே மீடியம் சைஸில் தான் இருக்கும். இதோட பெரிய சைஸ் ஆகாது. இதுலேயே இன்னும் பேபி பல்ப் வந்து ஃபாஸ்ட்டாக வந்து மல்டிப்ளை ஆகும். ஸோ வந்து தேவைப்பட்டால் மட்டும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஆல்ரெடி பிரைட் ஏர் ரிலேட்டட் வீடியோ கொடுத்துருந்தேன். அது எல்லாமே சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. இதில் 10 பல்ப் தான், ப்ளூமான பல்பு தான் நான் கொடுப்பேன் ரிமூவ் பண்ணி. ஆல்ரெடி 2-3 பேர் கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து ரிமூவ் பண்ணும்போது ஒரு வீடியோவை போடலான்னு போட்டிருக்கேன். பல்போட சைஸ் இது தான். இதுலேயே சைடில் வந்து திருப்பி பேபி பல்ப் வர ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ நான் இதை 80 ருபீஸ் வாங்கி வச்சுருக்கேன். பட் தான் 50 ருபீஸ் என்னோடய சப்ஸ்கிரைபர்ஸ் கொடுக்க சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.